டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் மற்றும் பார் கலப்பை இது மூணும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டியோட மிட்சுபிஷி சக்தி மாடல் டிராக்டர், கோமதியோட மினி ரொட்டாவேட்டர் மற்றும் பார் கலப்பை மூணு தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் விஎஸ்டியோடைய மிட்சுபிஷி சக்தி VT 224 ID அப்படிங்கிற மாடல் மினி டிராக்டர் தாங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். இந்த வண்டியோட மாடல் 2015 மாடலுங்க. 2016 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 1100 மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓனர் 2 ஓனர், RC கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டரும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டரும் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த ரொட்டாவேட்டர் கூடயே ஒரு பார் கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. வண்டியில் பின்னாடி அட்டாச் பண்ணி இந்த பார் கலப்பை அதுவும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,60,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. விஎஸ்டியோட மிட்சுபிஷி சக்தி மினி டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் மற்றும் பார் கலப்பை 3 செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.